நீங்களும் நானும் தான் பலன் தராத அத்திமரம் என்று வைத்துக்கொள்வோம். ஆண்டவர் இயேசு நற்கனிகள் தேடி வருகிறார். ஒன்றும் காணாததைக் கண்டு பல அருளை தருகிறார். நீராக, உரமாக, நல்ல பருவ சூழ்நிலையாக பல நன்மைகளை தருகிறார். பலன் தர வேண்டியது நம்முடைய இயல்பாகவும் கடமையாகவும் மாற வேண்டும். அந்த பலன் ஆண்டவருக்காகவே மாற வேண்டும். முதல் வாசகத்திலே புனித பவுல் சொல்வது போல, பல்வேறு நிலையிலே பல்வேறு பணிகளை செய்கிறவர்களாக, மலை போதகர்களாக, உதாரணமாக, எல்லோருக்கும் முன்மாதிரியாக வாழ்கிறவர்களாக, நல்ல தலைவர்களாக, ஏதாவது ஒரு விதத்திலே கடவுள் அருளை பிறருக்கு கொடுக்கிற மனிதர்களாக மாற வேண்டும். இயேசுவை பின்பற்றுவோம், பலன் தருவோம். அதான் நம்முடைய வாழ்வின் முழுமை இலக்கு. இறைவன் நன்மை வாழ்த்து பெறுவாராக.